முழங்காலில் விழுந்து வியப்பாய் கேட்டேன், இவர்கள் யார் எனக்காக பிறந்தவர்கள்? வாக்களிப்புகள் போல் விரிந்த வகுப்பறையில் அலைகள் போல் அவர்களின் சத்தம் உயர்ந்தது. தகுதியில்லாத என்னை வழிக்கு ஆட்டியாக்கினீரும் இரகசிய கிருபையில் நிரம்பிய பாத்திரமாய். பல்லவி அதிசயமும் மாற்றமும், இவர்கள் யார் எனக்காக, யார் இவர்களை பெற்றார்? நான் தனியே வீரப்பட்டேன், ஆனால் இங்கே நிரம்பியிருக்கின்றனர். ராஜாக்கள் எனக்கு தந்தையராய் மாறினர், ராணிகள் தாய்மாராய் என்னை தாலாட்டினர். அரசர்களின் மடியில் என்னை அணைத்தீர், செல்வமும் சமாதானமும் ஆறுகளாய் பெருகுகின்றன. சரணம் சரணம், ஒப்பு கொடுத்தலும் நிறைவேற்றவும். மீண்டும் முழங்காலில் விழுந்து வேண்டினேன், ஆண்டவரே மறைந்த அனைத்தையும் எடுத்துக் கொள்ளும். அப்பொழுது வாக்குத்தத்தத்தில் இழை நீக்கப்பட்டது, மகிமை நிறைந்த வசனம் ஒளியாய் உதித்தது. பராமரிப்பவர்களாய் இதயம் குனிந்து என்னை உயர்த்தினர். நீர் திட்டமிட்ட உயரங்களுக்கு என்னை ஏற்றினீரும், கரம் வரைந்த பாதைகளில் நடத்தினீர். அநேகர் வாழ்வுகளும் மழைப்பால் தொட்டன, தேர்ந்தெடுத்து அனுப்பி கிருபையால் சூழ்ந்தீர். செழிப்போடைகளாய் வழிகின்றது, அதிகார மண்டபங்களிலும் சந்நிதி தெரிகின்றது. இடைப்பாகம் இரகசியத்தின் அதிசயம், உம் வழிகள் அதிசயமாய் மறைந்தவை. என் கண்கள் பின்தொடர முடியாத உயரங்கள், ஆனால் ஏசாயா வார்த்தைகள் என் உள்ளத்தில் ஒலிக்கின்றன. பாழ்நிலம் பூத்த தோட்டமாய் மாறுகின்றது, தள்ளப்பட்ட இடத்தில் இருந்து அணைப்பு வரை உம் வார்த்தை உடைந்ததை முழுமையாக்குகின்றது. மீண்டும் சரணடைகிறேன் ஆண்டவரே, உம் சித்தமே என் வாழ்வாகட்டும். பல்லவி வெற்றியின் முழக்கம்,
இவர்கள் யார், எனக்காக யார் இவர்களை பெற்றார்? நான் பெறவில்லை ஆண்டவரே. ஆனால் இங்கே அவர்கள் மகிழ்கின்றனர். ராஜாக்கள் தந்தையராய் என்னை தாங்குகின்றனர். ராணிகள் தாய்மாராய் அருகில் அணைக்கின்றனர். அரசர்களின் மடியில் என்னை உயர்த்தீர். இரவு முழுவதும் காக்கும் பாதுகாப்புடன் முடிவில்லா மகிழ்ச்சி என்னை சூழ்கின்றது. உம்மை நம்புவோல்வி காண்பதில்லை. இரகசியங்களின் தேவனே, உம் வாக்குத்தத்தங்கள் இனிமையானவை. முடிப்பு மென்மையான ஒப்பு கொடுத்தல். சரணாகதி மீண்டும் மீண்டும் ஏசாயா ஓசைகள் என் உள்ளத்தில். இவர்கள் யார்? நீர்தான் தந்திராண்டவரே.